அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் இன்ஃபோ மோட்டோ தமிழ். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஆபீஸ்ல தாங்க இருக்கோம். செஞ்சி யூஸ்டு மோட்டார்ஸுங்க. இந்த ஆபீஸோட லொகேஷன் பாத்தீங்கன்னா உரனித்தாங்கல் பஸ் ஸ்டாப், செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ங்க. செஞ்சில இருந்து திண்டிவனம் போற சாலையில செஞ்சில இருந்து 3 கிலோமீட்டருங்க கரெக்டா நம்ம ஆபீஸ் அமைஞ்சிருக்குங்க. உரனித்தாங்கல் பஸ் ஸ்டாப். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆபீஸ்ல டிராக்டரோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். நம்ம டிராக்டரோட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிராக்டரோட வீடியோவும் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு. அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம டிராக்டரோட நம்ம என்ன டிராக்டர் இருக்குன்றத அப்படியே ஓரலா நம்ம பாத்துடலாம் வாங்க. ஓகே, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டிராக்டர் பாத்தீங்கன்னா Powertrac Hero 45ங்க. 4 wheel drive. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2021. ரெஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆவலங்க. அன்ரிஜிஸ்டர்ட் வெஹிக்கிளுங்க இது. இதை சிங்கிள் ஓனர்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். ஒரே ஓனர்ல யார் வாங்குறீங்களோ அவங்க பேர்லயே ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். Powertrac Hero 45 4 wheel டிரைவுங்க. இதோட ஹெச்பி பாத்தீங்கன்னா 47 ஹெச்பி வருங்க. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஷட்டில் கியர் ஆப்ஷனும் வந்துருங்க. 47 ஹெச்பி டபுள் கிளச்சோட வந்துருங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. 520 மணி நேரம் தான் வண்டி ஓடி இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 6,50,000 சொல்றோம். ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு ஃபைனல் பிரைஸ் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ரேட் நெகோஷியபிள் தான். இதோட லோன் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க லோன் பண்ணி கொடுக்கலாம், எங்க வேணா. டிராக்டரோட லுக் பாருங்க. இந்த டிராக்டரோட நமக்கு ஃபுல் டீட்டெயில் தனித்தனி வீடியோவா எல்லா டிராக்டரோட வீடியோவும் நான் செக் யூடியூப்ல கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்த டிராக்டர் பாத்தீங்கன்னா மினி டிராக்டருங்க. VST சக்தி MT 270 விராட் 4ங்க. 4 wheel drive இது. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2019. ரெஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா 2020ங்க. VST சக்தி. பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 வரும். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. இது எவ்வளவு அவர் ஓடி இருக்குன்னா 332 மணி நேரம் அந்த வண்டி அவர் ஓடி இருக்குங்க. மூவிங் இது 4 wheel drive மூவிங் வந்துருங்க. VST சக்தி விராட் 4 wheel drive. ரேட் பாத்தீங்கன்னா 350. ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். அவர் பாத்தீங்கன்னா 332 மணி நேரம் ஓடி இருக்கு. இதோட ஹெச்பி பாத்தீங்கன்னா 27 ஹெச்பி வருங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க. ஃபோர் வீல் டிரைவ். டயர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 80% டயர் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி பாத்தீங்கன்னா பக்கா குட் கண்டிஷனுங்க. இப்ப டிராக்டர் பாத்தீங்கன்னா அங்க இருக்குங்க. அந்த டிராக்டர்லாம் நம்ம போய் என்ன டிராக்டர்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த டிராக்டர் பாத்தீங்கன்னா swaraj 742 XTங்க. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2020ங்க. ஹெச்பி பாத்தீங்கன்னா 45 ஹெச்பி வருங்க. டபுள் கிளட்ச் பவர் ஸ்டீரிங்கோட வருங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 5,50,000 சொல்றோம். ரேட் நெகோஷியபிள் தாங்க. விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதோட அவர் பாத்தீங்கன்னா 600 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்கு. பம்பரு டாப்பு ஊக்கு, இந்த வண்டியில ஊக்கு இருக்குதுங்க. பம்பர் டாப்பு செட்டா இருக்குதுங்க. பவர் ஸ்டீரிங் டபுள் கிளட்ச் வண்டி. 45 ஹெச்பி. மைலேஜ்ல நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி கம்மியா தான் ஓடி இருக்கு. ரேட் 5,50,000 சொல்றோம். ஃபைனல் பிரைஸ் பண்ணி தரோம் வாங்க. இதுக்கும் லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க. அடுத்த டிராக்டர் பாத்தீங்கன்னா Powertrac Hero 50ங்க. சைடு கியர் Hero 50 50 ஹெச்பி வண்டி. இதோட அவர் பாத்தீங்கன்னா 1885 மணி நேரம் இந்த வண்டி அவர் ஓடி இருக்குங்க. 4,40,000 சொல்றோம். விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். 20 மாடலு டபுள் கிளட்ச் வண்டி. பவர் ஸ்டீரிங் வண்டி நல்லா இருக்குங்க. 20 மாடலு 4,40,000. வண்டியோட நம்பர் பாத்தீங்கன்னா TN49 CB 7827ங்க வண்டியோட நம்பர். வண்டியோட அவுட்லுக் பாருங்க. அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 9500ங்க. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2018. பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,25 சொல்றோம். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். அவர் பாத்தீங்கன்னா 3000 மணி நேரம் ஓடி இருக்கு. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா ஷட்டில் கியர் ஆப்ஷன் வந்துடும். இதோட ஹெச்பி பாத்தீங்கன்னா 60 ஹெச்பி வருங்க. 4 wheel டிரைவுங்க.
இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். சிங்கிள் ஓனர், 2018 மாடலு, 525 வரும். 3000 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க. TN 16 E3223 வண்டியோட நம்பர். 4 வீல் டிரைவ், 60 HP வண்டி, ஷட்டில் கியர் ஆப்ஷன் இருக்கு. வண்டி நல்லா இருக்கும் பாருங்க. அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா சாமி கம்பெனிங்க, டியூட்ஸ் ஃபேர் அக்ரோமேக்ஸ் 50E. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2019. பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,50,000 வரும். அவர் பாத்தீங்கன்னா 1887 மணி நேரம் ஓடி இருக்குங்க. இது 50 HP வண்டி, டபுள் கிளட்ச், பவர் ஸ்டேரிங்கோட வருங்க. வண்டி நல்லா இருக்கு. மைலேஜ்லாம் பாத்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி பாருங்க, நம்ம பேசிக்கலாம், பெஸ்ட் பிரைஸ் பண்ணிக்கலாம். டியூட்ஸ் ஃபேர் அக்ரோமேக்ஸ் 50E. இது பாத்தீங்கன்னா ஸ்வராஜ் 855FE. 4 வீல் டிரைவ் வண்டி பாத்தீங்கன்னா பக்கா ஷோரூம் கண்டிஷனுங்க. அப்படியே 400 மணி நேரம் தான் ஓடி இருக்கு வண்டி. பக்கா தெளிவான வண்டிங்க. ஸ்வராஜ் 855FE மாடல் பாத்தீங்கன்னா 2021. அவர் பாத்தீங்கன்னா 400 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட நம்பர் பாத்தீங்கன்னா TN 46 AA4327 வண்டியோட நம்பர். டபுள் கிளட்ச், பவர் ஸ்டேரிங், டாப்பு எல்லாமே வந்துடும். இந்த டாப்பு பார்த்தீங்கன்னா டாப்பு, லைட்டு, செட்டு எல்லாம் செட்டாக இருக்குதுங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 8,25,000 சொல்கிறோம். ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். பக்கா தெளிவான வண்டிங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு. வண்டியோட அப்படியே அவுட்லுக் பாருங்க. இந்த வண்டியோட தனியான வீடியோ இருக்கு. நம்ம யூடியூப் சேனல்லே தனியாக வீடியோ இருக்கு இந்த வண்டி மட்டும். அதையும் செக் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3600-2. இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2020 மாடல். அவர் எவ்வளவு ஓடி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 835 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா 5,55,000 சொல்றோம். ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு முழுக்க இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். சிங்கிள் ஓனருங்க. 50 HP டபுள் கிளட்ச் வண்டிங்க. வண்டி பக்கா தெளிவான வண்டிங்க. நீங்க கால் பண்ணுங்க, ரேட் பார்த்து பேசிக்கலாம். TN 25 BS5425 வண்டியோட நம்பர். டபுள் கிளட்ச், பவர் ஸ்டேரிங், 50 HP வண்டிங்க. 500 வண்டியோட அவர் பாத்தீங்கன்னா 835 மணி நேரம் ஓடி இருக்கும் வண்டி. அடுத்த டிராக்டர் பாத்தீங்கன்னா ஈச்சர் 480 மெக்கானிக்கல் ஸ்டேரிங். இதோட மாடல் பாத்தீங்கன்னா 2019. ரிஜிஸ்ட்ரேஷன் 2020 பண்ணியிருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா 969 மணி நேரம் ஓடி இருக்கும். டயர் பாத்தீங்கன்னா நாங்க புதுசா 4 நியூ டயர் போட்டு வச்சிருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 4,75,000 சொல்றோம். ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். மெக்கானிக்கல் ஸ்டேரிங், ஈச்சர் 480 19 மாடல். நல்லா தெளிவா இருக்குங்க வண்டி. வண்டியோட அவுட்லுக் பாருங்க. TN 55 BF8415 வண்டியோட நம்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.